உங்களுக்கு தெரியுமா 1971ல மனிதனால உருவாக்கப்பட்ட ஒரு நெருப்பு இன்னும் எரிஞ்சுகிட்டு இருக்கு. பூச்சிய பொய்கள், முழு உண்மைகள். இதுதான் ஃபூஃபா. துர்க்மெனிஸ்தானுடைய காராகுன் டெசர்ட்ல தர்வாசா கேஸ் கிரேட்டர்னு ஒண்ணு இருக்கு. அத டோர் டு ஹெல்னு சொல்லுவாங்க. அது 1971ல இருந்து தொடர்ந்து எரிஞ்சுகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் ஒரு சின்ன மனித தவறு. இதெல்லாம் ஆரம்பிச்சது சோவியத் நில அமைப்பிய வல்லுநர்கள் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இங்க இருந்து எண்ணெயை எடுக்கலான்னு முடிவு பண்ணாங்க. எந்த அளவுக்கு எண்ணெய் எடுக்கலாங்கிறத கணக்கிட ஒரு ட்ரில்லிங் மிஷினை அந்த இடத்துல செட்டப் பண்ணாங்க. ஆனா கடைசியில இந்த இடம் இயற்கையோடைய சொந்த எரிவாயு உற்பத்தி கூடன்னு அவங்களுக்கு தெரிஞ்சது. ட்ரில் மிஷின் வச்ச அந்த கிரவுண்ட் அப்படியே நிலத்துக்குள்ள விழுந்து ஒரு பெரிய பள்ளம் ஏற்பட்டது. அதுல இருந்து வெளியில வர இயற்கை எரிவாயு அக்கம் பக்கத்துல இருக்கிற மக்களை பாதிக்கும்னு அவங்களுக்கு கவலையா இருந்தது. அதனால அதை அப்படியே எரிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. சில வாரங்கள்ல அந்த நெருப்பு தானா அணைஞ்சிடும்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா அவங்க கணக்கு தப்பாயிடுச்சு. இன்னும் அந்த நெருப்பு எரிஞ்சுகிட்டு இருக்கு. இன்னைக்கு அது ஒரு சுற்றுலா தலமா இருக்கு. மக்கள் பக்கத்துல கேம்ப் போட்டு பார்பிக்யூ எல்லாம் என்ஜாய் பண்றாங்க. இது எப்போ அணையும்? இது உண்மையிலேயே எரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு கேள்விதான். இப்படி இன்னும் பல உண்மைகளை தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃபேவரட் ஃபூஃபாவை எங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. Also hit the bell icon and you'll never miss a Fufa again.